இல்ல வாட்ஸ்அப் பண்ணினா கூட அது அப்படியே இருக்கு. மாதாஜி நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், தெரியுதான்னு சொல்லுங்க. என் வாய்ஸ் ஆடிபிளா இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி. ஓகே, யாராவது ஜெயராத மாதவ் பாட்டு பாடுறீங்களா? இல்ல எனக்கு தெரியாது மாதாஜி. ஓகே. ஜெய ராதா மாதவா ஜய குஞ்ச பிஹாரி ஜய ராதா மாதவா ஜய குஞ்ச பிஹாரி जय गोपी जन वल्लभा गिरिवारधारी जय गोपी जन वल्लभा गिरिवारधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरवनचारी यमुनतीरवनचारी जय राधा माधवा जय कुञ्ज बिहारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுன்னு நினைக்கிறேன், தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. தெரியுது மாதாஜி. ஓகே மாதாஜி, நான் உங்களை ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. இன்னைக்கு ஆக்சுவலா நம்ம சதாச்சார கிளாஸ்ல வந்து பிரசாதத்தை பத்தி பார்க்கணும். ஆனா நம்ம நினைச்சோம் இன்னைக்கு 6 கோஸ்வாமிகளை பத்தி பார்க்கலாம் அப்படின்னு நம்ம பாக்குறோம் இன்னைக்கு கிளாஸ்ல. எப்படி நம்ம வந்து ஆழ்வார்களை பத்தி நம்ம சொல்றோம் இல்லையா, ஸ்ரீ பரம்பரையில ஆழ்வார்கள், அது போல பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்துல நம்ம வந்து 6 கோஸ்வாமிகளை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். சோ சைத்தன்ய மகாபிரபு யாருன்னு தெரியுமா? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். இது டிஸ்கஷன் கிளாஸ் மாதிரி, நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றதுனால உங்களோட ஃபேஸ் எனக்கு தெரியாது. நீங்க வந்து கண்டினியூஸா இன்ட்ராக்ட் பண்ணிட்டுருங்க. யார் யார் வந்திருக்கீங்கன்னு அட்டெண்டன்ஸும் தெரியாது, யாராவது ஒருத்தர் வந்து அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. சொல்லுங்க பார்க்கலாம், சைத்தன்ய மகாபிரபு பத்தி என்ன தெரியும் உங்களுக்கு? கலியுக அவதாரம் மாதாஜி, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய அவதாரம். ஓகே, மத்தவங்க யாராவது சொல்லுங்க. புது பக்தர்களோட இது நமக்கு தெரியும், புது பக்தர்கள் என்ன புரிதல்ல இருக்காங்க. வேற யாராவது அவரை பத்தி? மாதாஜி சொல்லிட்டாங்க கலியுகத்தோட பகவானுடைய அவதாரம் அப்படின்னு, கலியுக அவதாரம். வேற யாராவது? ஹரே கிருஷ்ணா. சத்யா, லதா சந்திரன், முத்துமாரியப்பன் பண்ணி கொடுத்தாங்க. ஈஸியா எல்லாரும் பண்ற மாதிரி அவங்கதான் மாதாஜி எல்லாம் எப்படி ஓகே, இந்த மனித சமுதாயத்துக்கு வந்து ஒரு உயர்ந்த விஞ்ஞானத்தை, கிருஷ்ண கான்சியஸ்னஸ், கிருஷ்ண உணர்வை கொடுக்கறதுக்காக அவங்க அவதாரம் பண்ணாங்க. ரொம்ப எளிமையான பக்தி தொண்டு பண்றதுன்றதுக்காக. ஓகே, ஹரி போல். வேற யாராவது சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லணும்னு சொல்லி சொன்னது. ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். தேங்க்யூ மாதாஜி. சோ ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை எல்லாரும் உச்சாடனம் பண்ணணும், பகவானுடைய நாம உச்சாடனம். 4 யுகங்கள்னு நம்ம பாக்குறோம் இல்லையா, சதுர்யுகம் பாக்குறோம், சத்யுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். சோ இதுல ஒரு யுகத்துக்கும் ஒரு யுக தர்மம்னு இருக்கு இல்லையா? சோ சத்தியுகத்தோட யுக தர்மம் என்ன, யாராவது சொல்ல முடியுமா? ஏன் தவம் பண்ணணும்னாக்கா மனிதர்களோட ஆயுட்காலம் ரொம்ப அதிகமாக இருந்தது. அதனால சத்தியுகத்துல இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு வந்து யுக தர்மம் என்ன அப்படின்னாக்கா, அவங்க தவம் செய்து தன்னுடைய அந்த
அந்த பிறப்பெடுத்ததுடைய நோக்கத்தை அவங்க பூர்த்தி பண்ணாங்க. திரேதா யுகத்தோட யுக தர்மம் என்ன? வேள்வியா மாதாஜி? யஜ்ஞங்கள் செய்வது, வேள்வி செய்வது. ஏன்னா அதுக்கு வந்து உயர்ந்த பொருட்கள்லாம், நிறைய செல்வ செழிப்பு, அவங்களுடைய மந்திர உச்சாடனம்லாம் ரொம்ப தூய்மையாக இருந்தது. அதனால யஜ்ஞங்கள் செய்தாங்க. அத்தனை யஜ்ஞங்கள் செய்ததுன்னா சும்மா இல்ல, அதுக்கு வந்து நிறைய பொருட்கள் தேவைப்படும். அவ்வளவு ஒரு செல்வந்தர்களாக இருந்தாங்க. அதனால அதெல்லாம் பண்ண முடிஞ்சது. துவாபர யுகத்தோட யுக தர்மம் என்ன? சொல்லுங்க மாதாஜி, ட்ரை பண்ணுங்க சும்மா. இல்ல அது மட்டும் தெரியல மாதாஜி. தெரியலையா? ஆலய வழிபாடு. சோ கோவில் நிர்மாணம் பண்ணி அவங்களுக்கு ஆலய வழிபாடு பண்றது வந்து துவாபர யுகத்துல இருந்துச்சு. கலியுகத்தோட யுக தர்மம் இது எல்லாமே கலியுகத்துல வந்து நம்ம பாக்குறோம். நிறைய குறைகள் கொண்டது கலியுகம் அப்படின்னு பாக்குறோம். ஏன்னா நமக்கு வந்து ஆயுட்காலம் குறைவு, நமக்கு வந்து அதிர்ஷ்டமற்றவர்களாக இருக்கின்றோம், நம்மளுடைய புலன்கள் எல்லாம் வந்து குறைபாடு உள்ளது இல்லையா? நம்மளுடைய கண்களாலே நம்மளால வந்து சரியா கேட்க முடியறது இல்ல, செவிகளால ஒழுங்கா ஐ மீன் பார்க்க முடியறது கிடையாது, கண்களால. செவிகள், எல்லா புலன்களுமே வந்து குறைபாடுகள் உள்ளதாக இருக்கு. மனசு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சஞ்சலம் அடையக்கூடியதாக இருக்கு இல்லையா? மனம் வந்து ஒரு சாந்தமாக அமையறது கிடையாது அப்படின்லாம் நம்ம பாக்குறோம். சோ இப்படி நிறைய குறைபாடுகள் கொண்டது, சண்டை சச்சரவுகள் எப்ப பார்த்தாலும். ஏன்னா நல்லா பேசின்னு இருக்க மாதிரியே இருக்கும், எப்ப திடீர்னு 2 பேருக்கு நடுவுல சண்டை வருதுன்னு நம்ம சொல்ல முடியாது. சோ சண்டை சச்சரவுகள் நிறைந்த ஒரு யுகம் அப்படின்லாம் நம்ம பாக்குறோம். சோ இந்த கலியுகத்தோட யுக தர்மம் என்ன அப்படின்னா, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அந்த கலியுகத்திலயும் வந்து ஆஹ் ஒரு ஒரு உன்னதமான செயல் என்ன அப்படின்னாக்கா, வெறுமனே பகவானுடைய நாம உச்சாடனம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சோ இப்படி பகவானுடைய திருநாம உச்சாடனம் செய்வதன் மூலமாகவே நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுடைய வாழ்க்கையை வந்து அந்த பக்குவமான நிலைக்கு போய் பகவானை அடைய முடியும் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சோ இத வந்து யாரு நமக்கு எடுத்து கொடுத்தாரு அப்படின்னாக்க, சைத்தன்ய மகாபிரபு. நம்ம பாக்குறோம், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நானே வந்து அனைத்தின் மூலம், அவர்தான் பரம புருஷர், யாரு நம்ம வந்து சென்றடையணும் அப்படின்றத துவாபர யுகத்துல நமக்கு காட்டி கொடுத்துட்டார். ஆனா அப்படி உயர்ந்த பகவானை எப்படி நாம பக்தி செய்து அவரை அடைவது அப்படின்றத நமக்கு சொல்லி தரது யாரு அப்படின்னாக்கா, நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபு வந்து நமக்கு வந்து நாம உச்சாடனம், பகவானுக்கு எப்படி பக்தி தொண்டு பண்ணணும் அப்படின்றத அவரே வந்து கலியுக அவதாரமாக வந்து நமக்கு வந்து எடுத்து காட்டினார். அவர் வந்து அப்படி எதற்காக அவர் வந்து கலியுக மகாபுருஷர் அப்படின்றோம்னா, ஸ்ரீமதி ராதாராணி அம்மாவோட அந்த பாவம். ஏன்னா நம்ம பாக்குறோம், கோபியர்கள் தான் வந்து உயர்ந்த பக்தர்கள். அந்த கோபியர்கள்லயே ரொம்ப உயர்ந்தவங்க வந்து ஸ்ரீமதி ராதாராணி அம்மா. அவங்க வந்து முதன்மையானவர் அப்படின்னு பாக்குறோம். சோ அவங்க வந்து பகவானுக்கு எப்பவுமே பக்தி பாவத்திலேயே இருக்காங்க. சோ சைத்தன்ய மகாபிரபு வந்து ஸ்ரீ கிருஷ்ணரும் ஸ்ரீமதி ராதாராணி அம்மாவும் கலந்த ஒரு சேர்வை அப்படின்னு பாக்கலாம். அதனாலதான் அவர் வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் கலர்ல இருப்பாராம், தங்க பொன்னிறத்தால பொன்னிற திருமேனியை கொண்டவர் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ சைத்தன்ய மகாபிரபுடைய அந்த மூமெண்ட் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த இயக்கத்தை எல்லாருக்கும் கிருஷ்ண பக்தியை கொண்டு வருது, மக்களுக்கு வந்து அந்த உயர்ந்த கிருஷ்ண உணர்வை கொடுக்கறது தான் வந்து சைத்தன்ய மகாபிரபுவோடைய அந்த நோக்கம் சொல்லலாம். சோ அத வந்து எடுத்து செல்வதற்கு, அதை எல்லா மக்களுக்கும் பக்தியை கொடுக்கறதுக்கு அங்க வந்து பார்த்தோம்னா 6 கோஸ்வாமிகள் நமக்கு இருக்காங்க. எப்படி நம்ம வந்து ஸ்ரீ பரம்பரையில வந்து ஆழ்வார்கள் எல்லாம் நம்ம பாக்குறோம், அது போல நம்மளுடைய இந்த பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய இந்த பரம்பரைக்கு வந்து பாத்தீங்கன்னா, இந்த சம்பிரதாயத்துக்கு 6 கோஸ்வாமிகள் முன்னோடியாக திகழ்ந்தார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ சைத்தன்ய மகாபிரபுக்கு முன்னாடி இருந்தே வந்து நமக்கு வந்து இந்த ஆன்மீக குரு சீட பரம்பரை வந்துன்னு இருக்கு. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது சைத்தன்ய மகாபிரபுவுடைய ஃபாலோவர்ஸ், அவருடைய ஃபாலோவர்ஸ் இல்ல, டிசைபிள், நேரடி சீடர்களான இந்த 6 கோஸ்வாமிகளை பத்தி நம்ம பார்ப்போம். சோ நீங்க இதுல இருக்க அத்தனை பேர்ல நிறைய பேரு இஸ்கான் டெம்பிள் போயிருப்பீங்க, அங்க நீங்க பார்த்திருப்பீங்க. ஃபர்ஸ்ட் பஞ்ச தத்துவா இருக்கும், சைத்தன்ய மகாபிரபு, அந்த அத்வைதாச்சாரியர், நித்யானந்த சுவாமிகள். சோ அந்த 5 பேர் இருக்கிற அந்த பஞ்ச தத்துவ போட்டோ இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த 6 கோஸ்வாமிகளோட போட்டோ இருக்கும் இல்லையா? ஏன்னா
சைத்தன்ய மகாபிரபுவோடைய அடிச்சுவடுகளை பின்பற்றியவர்கள் இந்த 6 கோஸ்வாமிகள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை வந்து ஒரு சேவை வந்து கொடுத்திருக்காரு சைத்தன்ய மகாபிரபு. சோ இவங்களை பத்தின கிளாஸ் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஓகே, இது வரைக்கும் புரிஞ்சிருக்கா? ஏதாவது கேள்விகள் இருக்கா யாராக்காவது? ஹரே கிருஷ்ணா. கேள்விகள். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்ரீ ரூப கோஸ்வாமியை பத்தி பார்க்கலாம். நம்ம கோஸ்வாமி அப்படின்னு சொல்றோமே, என்ன அப்படின்னா, கோ அப்படின்னாக்கா புலன்கள், சுவாமி அப்படின்னாக்கா கட்டுப்படுத்துறவங்க. நம்ம இந்த புலன்களை கட்டுப்படுத்தக்கூடியவர்களை நம்ம வந்து கோஸ்வாமி அப்படின்னு சொல்றோம். நேத்து கூட கிளாஸ்ல வந்து மாதாஜி சொன்னாங்க, நம்ம வந்து ஒண்ணு கோஸ்வாமியா இருக்கணும், அப்படி இல்லைன்னா கோதாசனாக இருக்கணும். புலன்களை நாம கட்டுப்படுத்தணும், இல்லைன்னா புலன்களுக்கு நாம கட்டுப்பட்டு விடணும். அந்த மாதிரி 2 விஷயங்கள் இருக்கு. சோ நம்ம வந்து கௌடிய பரம்பரையில பாக்குறோம், கோஸ்வாமிகள் வந்து புலன்களை கட்டுப்படுத்தியவர்கள், உயர்ந்த நிலையில இருக்கவங்க, நமக்கு ஒரு முன்னோடியாக திகழக்கூடியவர்கள். சோ அதுல இன்னைக்கு இப்ப நம்ம பாக்குறது ஸ்ரீ ரூப கோஸ்வாமி அப்படின்னு பார்க்கோம். ஸ்ரீ ரூப கோஸ்வாமி பாத்தீங்கன்னா இந்த 6 பேர்ல முதன்மையாக இருக்கக்கூடியவர் ஸ்ரீ ரூப கோஸ்வாமி. அவர் தான் இவங்களை எல்லாரையும் வந்து வழிநடத்தி சென்றவர். இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை ஒரு ஒரு சூப்பர்விஷனா அவங்க எடுத்து பாக்குறது, மேற்கோள் பாக்குறது வந்து ஸ்ரீ ரூப கோஸ்வாமிகள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மற்ற 5 பேருமே வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து ஒரு சிக்ஷா குருவாக ஏற்றுக்கொண்டார்கள். சோ முதன்மையான கோஸ்வாமி யாரு அப்படின்னாக்கா ஸ்ரீ ரூப கோஸ்வாமி அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். மதுரதே பதைல ரூப சனாதன துய்சேன பதி கைல பக்தி பிரச்சாரண. சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆதிலிலை 7.164 இருக்கக்கூடிய பதம் இது. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணிருக்காரு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, ஸ்ரீ ரூப கோஸ்வாமி மற்றும் சனாதன கோஸ்வாமி 2 பேரையும் வந்து பக்தியை பரப்புவதற்காக விருந்தாவனத்திற்கு அனுப்பி வச்சிருக்காரு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இவங்க 2 பேருமே வந்து சகோதரர்கள். ரூப கோஸ்வாமியுடைய தம்பி தான் வந்து சனாதன கோஸ்வாமி அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ இவங்க 2 பேரையும் விருந்தாவனத்துக்கு போய் பக்தியை பரப்பணும் அப்படின்ட்டு சைத்தன்ய மகாபிரபு அனுப்பி வைக்கிறாங்க 2 பேரும். யார் அந்த 2 பேரு? யாரு 2 பேரு? ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி. கோஸ்வாமி. ரூப கோஸ்வாமியும் சனாதன கோஸ்வாமி. யாரு அனுப்பி வைக்கிறாங்க இவங்க 2 பேரையும்? இவங்க 2 பேரையும் யாரு அனுப்பி வைக்கிறாங்க? சைத்தன்ய மகாபிரபு அனுப்பி வைக்கிறாரு. எதற்காக அனுப்பி வைக்கிறாரு? பக்தியை ஸ்ப்ரெட். எங்க பக்தியை ஸ்ப்ரெட் பண்ணணும்னு அனுப்பிச்சு வைக்கிறாரு? விருந்தாவனத்துல பக்தி பண்றதுக்காக அனுப்பிச்சு வைக்கிறாரு. ஓகே, இப்ப ரூப கோஸ்வாமியோட அந்த பிரணவ மந்திரம், நம்ம ஒவ்வொரு கோஸ்வாமிகள் குருமார்களுடைய பிரணவ மந்திரம் சொல்றோம் இல்லையா, அதே போல இவருக்கு நம்மளுடைய பணிவான நமஸ்காரங்களை சொல்றதுக்கு உண்டான மந்திரம் என்னன்னு பாக்குறோம். ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். சோ இங்க வந்து என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, நம்மளுடைய லார்ட் சைத்தன்யா, நம்ம ஸ்ரீ மகாபிரபுவோடைய மனசுல என்ன இருக்கோ அந்த உள்ள கிடக்கைன்னு சொல்லுவோம் இல்லையா, அவருடைய ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம், அவருடைய மனசுல என்ன இருக்கோ அதை வழி நடத்துவதற்காக ஸ்தாபிதம், அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதற்காக யார் வந்திருக்காரு அப்படின்னாக்கா ரூப கோஸ்வாமிகள் வந்திருக்காங்க. சோ அவங்களுடைய திருப்பாதங்கள்ல நாம வந்து சரணடையும் போது நாம சைத்தன்ய மகாபிரபுவை பற்றி புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நீங்க எல்லா பிரணவ மந்திரத்திலயும் பாத்தீங்கன்னா அவங்க முக்கியமா என்ன வேலை என்ன சேவை பண்றாங்க அப்படின்றது அங்க சொல்லப்பட்டிருக்கும். சோ இங்க வந்து நம்ம எப்படி அவருக்கு வந்து நம்மளுடைய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறோம், சைத்தன்ய மகாபிரபுவோட மனசுல இருக்கிறத இம்ப்ளிமெண்ட்டுக்கு என்ன செயல்முறைப்படுத்திய ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகளுடைய தாமரை பாதங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். புரிஞ்சுச்சுங்களா? சோ நம்ம வந்து எப்பவுமே கிளாஸ் எல்லாம் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா குரு பிரணவ மந்திரம் நம்ம வாசிக்கிறோம் இல்லையா, சோ அதுல கண்டிப்பா வந்து ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். சைத்தன்ய மகாபிரபுவோடைய மனசுல இருக்கக்கூடிய அந்த உள்ள கிடக்கையை அவங்க நிறைவேற்றிய அந்த ஸ்ரீ ரூப கோஸ்வாமிகளுக்கு அவருடைய திருப்பாதங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். சோ இதோட நம்ம வந்து அவரை பத்தினதை பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், சனாதன கோஸ்வாமி வந்து அவருடைய சகோதரர். சோ இவங்க 2 பேருமே பரத்வாஜ கோத்திரத்தை சார்ந்தவர்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ
இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னாக்கா, பரத்வாஜ முனிவருடைய அந்த சந்ததியினர்ல இவங்க வராங்க அப்படின்றத நம்ம இங்க புரிஞ்சுக்க முடியுது. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து இன்னொரு சகோதரர் இருக்காரு. அவர் பேர் வந்து ஸ்ரீ அனுபமா அப்படின்னு சொல்றோம். ஸ்ரீ அனுபமா, ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி, ஸ்ரீ ரூப கோஸ்வாமி, இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சகோதரர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ ரூப கோஸ்வாமி வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து ஆஹ் அவரை முதல்ல பார்க்கும்போது பார்த்த உடனே அவருக்கு வந்து மனசுல தோணுச்சு, இவர்தான் என்னுடைய குரு, இவரிடத்துல நான் சரண்டர் ஆகணும், எனக்கு இந்த பௌதிகமான இதுல இருந்து விடுதலை பெறணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரு. அவர் வந்து ஒரு நவாப் ஹுசைன் அப்படின்ற ஒரு முகமதிய அரசர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு இருக்காரு, சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காரு. சோ அவர் என்ன பண்றாரு, விருந்தாவனத்துக்கு வந்து விருந்தாவனத்துல வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபுவை போய் பாக்குறதுக்காக அவர் போகணும்னு ஆசைப்படுறாரு. கடைசியில தன்னுடைய சகோதரர் மூலமாக போய் பார்க்கவும் செய்கின்றார் சைத்தன்ய மகாபிரபுவை. சோ அவங்க போறாங்க இல்லையா, அந்த வழியில என்ன நடந்ததுன்றத நம்ம இங்க பாக்கலாம். சோ யாராவது இங்கிலீஷ்ல வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா, வாசிக்க தெரியுமா? ஃபர்ஸ்ட் தே வென்ட் டு, அந்த தேர்ட் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதுல இருந்து வாசிங்க. செகண்ட் பாயிண்ட் இல்ல, ஃபர்ஸ்ட் தே வென்ட் டு வாசிங்க மாதிரி. சரி, ஓகே, வாசிங்க. Sri Rupa Goswami, after meeting Sri Chaitanya Mahaprabhu, resigned from government service, and when he went to Vrindavana to meet Lord Chaitanya, Vallabha accompanied him. First, they went to Mathura, where they met a gentleman named Subudhi Raya, who maintained himself by selling dry fuel wood. He was very pleased to meet Sri Rupa Goswami and Anupama, and he showed them the 12 forests of Vrindavana. Thus they lived in Vrindavana for 1 month, and then again went to search for Sanatana Goswami. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. சோ இங்க நம்ம பாக்குறோம், சோ ரூப கோஸ்வாமிகள் வந்து தன்னுடைய சகோதரருடைய உதவியின் மூலமாக சைத்தன்ய மகாபிரபு வந்து பார்க்க போறார் விருந்தாவனத்துல. ஆனா அவரை பார்த்ததுக்கு அப்புறமே வந்து அவர்களுக்கு என்ன தோணுது, இந்த கவர்மெண்ட் அரசாங்க உத்தியோகத்துல இருந்து வெளியில வரணும் அப்படின்றது அவருக்கு தோணுது. அதே மாதிரி அவர் வந்து அந்த அரசாங்க உத்தியோகத்துல இருந்து தன்னை விடுவித்தும் கொண்டு விட்டார் அப்படின்றத நம்ம இங்க பாக்கலாம். சோ அவங்க போற வழியில, மதுரா போற வழியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுபுதி ராயா அப்படின்ற ஒருத்தர் வந்து அவங்க பாக்குறாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த விறகு விற்பவர். சோ அவரை வந்து பாக்குறாங்க. சோ அவங்க வந்து ஸ்ரீ ரூப கோஸ்வாமி, அனுபமா அவருடைய சகோதரர், இவங்க 2 பேரையும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு, அவர் மகிழ்ச்சி அடைகின்றார். அவர் வந்து என்ன பண்றாரு, 12 காடுகளை, விருந்தாவனத்துல இருக்கக்கூடிய அந்த 12 காடுகளை வந்து அவங்களுக்கு காட்டி கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, அவங்க என்ன பண்றாங்க, விருந்தாவனத்துல 1 மாத காலம் தங்கி இருக்காங்க. திருப்பி என்ன பண்றாங்க, அவங்க சனாதன கோஸ்வாமியை தேடி அவங்க போறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்கலாம். சோ 1 மாத காலம் இவங்க 2 பேரும் அங்கேயே தங்கியிருந்து அதுக்கப்புறமா சனாதன கோஸ்வாமி யாருன்னு நம்ம பார்த்தோம், ரூப கோஸ்வாமியோட சகோதரர். ஓகே ஓகே, அடுத்தது வாசிக்கிறீங்களா? யாராவது வாசிங்க. ஸ்கிரீன் தெரியுதா? வாசிக்கிறீங்களா யாராவது? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க மாதாஜி. பிரபுஜி வாசிங்க. Following the course of the gangs, they reached Allahabad or Prayaga, the Tirtha. But because Sanatana Goswami had come there by a different road, they did not meet him there. And when Sanatana Goswami came to Madura, he was informed of the visit of Rupa Goswami and Anubama by Subudhi Raya. When Rupa Goswami and Anubama meet Chaitanya Mahaprabhu at Benares, they heard about Sanatana Goswami's travels from him, and thus they returned to Bengal, adjust their affairs with the state, and on the order of Sri Chaitanya Mahaprabhu went to see the Lord at Jagannathapuri. Sri Rupa Goswami gave up all family connections and divided the wealth as follows: 50% service of Krishnas and Vaishnavas, 20% family members, 20% for emergency, later utilized by Sanatana Goswami to escape. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ சோ மச் மாதாஜி. சோ இதுல வந்து நம்ம பாத்தீங்கன்னா சனாதன கோஸ்வாமியை தேடிக்கொண்டு இவங்க எல்லாருமே வந்து சைத்தன்ய மகாபிரபு சொல்லிட்டார்,
விருந்தாவனத்துல போய் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் லீலை செய்தார் இல்லையா, அதையெல்லாம் நீங்க வந்து புனரமைக்கணும், அதெல்லாம் கண்டுபிடிக்கணும். எங்க வந்து ராதா குண்ட் இருக்கு, ஷியாம குண்ட். இப்ப நம்ம விருந்தாவனம் போனா நம்ம வந்து பாக்குறோம் இல்லையா, தாமோதர லீலை இங்கதான் நடந்துச்சு, ராதா குண்டம் இங்கதான் இருக்கு அப்படின்னதெல்லாம் நம்ம அனுபவிக்கின்றோம். அதற்கெல்லாம் யார் மூல காரணம் அப்படின்னாக்கா, சைத்தன்ய மகாபிரபுவோட அறிவுரையின் மூலமாக நம்முடைய ஸ்ரீ ரூப கோஸ்வாமிகள் மற்ற கோஸ்வாமிகள் என்ன பண்றாங்க, அங்க போய் இதெல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. அவங்களுக்கு வந்து 4 கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு கட்டளை வந்து இந்த இதெல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்றது, எங்கெல்லாம் இந்த லீலை நடந்ததோ அதை காட்டுங்க அப்படின்னு. சோ ஸ்ரீ ரூப கோஸ்வாமியும் அவருடைய 3 பேர் இல்லையா அவங்க, அதுல இன்னொருத்தர் வந்து வல்லப சுவாமி, அவங்க 2 பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, விருந்தாவனத்துக்கு விருந்தாவனம் போறாங்க. அங்க வந்து தன்னுடைய இன்னொரு சகோதரரை வந்து தேடி பாக்குறாங்க. சோ அந்த கங்கை எதுல போதோ அந்த கங்கை போற ரூட் வழியாவே அவங்க போறாங்க. ஃபைனலா அவங்க போய் எங்க சேர்றாங்க அப்படின்னாக்கா, சனாதன கோஸ்வாமி அவங்களால பார்க்க முடியல. அவங்க ஜெகநாத் பூரியே போயிடுறாங்க. அங்க போகும்போது அந்த மதுரால அவங்க வந்து என்ன பண்றாங்க, மதுராவை ரீச் ஆகும்போது, மதுராவை அடையும் போது அங்க அந்த சுபுதி ராயா அவர் தானே வந்து சொன்னார் இல்லையா, இந்த மாதிரி இவங்க 2 பேரை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அவங்களுக்கு வந்து பக்தி அவங்களுடைய பக்தியை பார்த்து சந்தோஷப்பட்டு 12 காடுகள்லாம் சுத்தி காட்டினாரு. நம்ம இதுக்கு முன்னாடி ஸ்லைட்ல நம்ம பார்த்தோம். அப்போ சனாதன கோஸ்வாமி அவரை பார்க்கும்போது அவங்க சொல்றாரு, இப்பதான் வந்து உங்களுடைய 2, அதாவது இவங்க ஒருத்தர் பாத்துக்கல, இவங்க 2 பேருக்கும் அவரை காட்டிட்டு அவர் என்ன பண்றாரு, அந்த கங்கை வழியாகவே அவங்க 2 பேரும் போறாங்க வழியை பார்த்துட்டு. ஆனா அவங்க போனதுக்கு அப்புறமா சனாதன கோஸ்வாமி அங்க வர்றாரு. அப்ப சுபுதி ராயா வந்து சொல்றாரு, உங்களை தேடி கொண்டுதான் உங்களுடைய சகோதரர்கள் எல்லாம் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ உங்க என்ன பண்றாங்க, திருப்பி வந்து சைத்தன்ய மகாபிரபுவை வந்து பனாரஸ்ல வந்து பாக்குறாங்க. யாரு, ரூப கோஸ்வாமியும் ஸ்ரீ அனுபமா சுவாமியும் வந்து என்ன பண்றாங்க, பனாரஸ்ல சைத்தன்ய மகாபிரபு வந்து சந்திக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்பதான் அவங்க சொல்றாங்க, சனாதன கோஸ்வாமி பார்த்துட்டு இப்பதான் கிளம்பி போனாங்க அப்படின்னு. சோ அவங்க என்ன பண்றாங்க, வர வழியில திருப்பி அவங்க என்ன பண்றாங்க, அங்கேயும் தன்னுடைய சகோதரரை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு மீண்டும் வங்காளத்துக்கு கிளம்புறாங்க. போற வழியில ஜெகநாத் பூரியில சைத்தன்ய மகாபிரபுவோட கருணையால அவங்களுக்கு வந்து ஜெகநாத் பூரி போய் அவங்களுக்கு தரிசனம் எடுக்க முடிஞ்சது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இங்க இந்த இதுல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது என்ன அப்படின்னாக்கா, நம்ம அந்த கிரகஸ்தர்கள் நம்ம சம்பாதிக்கிறோம் இல்லையா இந்த செல்வம், அதை எப்படி நம்ம உபயோகப்படுத்தணும் அப்படின்றத வாழ்ந்து காட்டியவர் நம்மளுடைய ஆச்சாரியர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து சொல்றோம் தத்விதி பிரணிபாதேன அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நமக்கு வந்து ஆன்மீக குரு ஆச்சாரியர்கள் எல்லாம் வந்து நம்ம எதுக்கு ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, அவங்க தன்னை உணர்ந்தவர்கள், வாழ்க்கையே வாழ்ந்து காட்டியவங்க, சும்மா சொல்றது மட்டும் இல்ல. அவங்க அப்படியே கோஸ்வாமினா புலன்களை கட்டுப்படுத்தணும்னா புலன்களை கட்டுப்படுத்தி இருப்பாங்க. பாத்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு கீழே ஒருத்தவங்க இருந்தாங்க அப்படின்னாக்கா இன்னொரு நாள் அந்த மரத்துக்கு கீழே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அதுலயும் நமக்கு பற்று வந்துரும்ட்டு அவங்க நடந்து போயிட்டே இருப்பாங்க. சோ இங்க வந்து ரூப கோஸ்வாமி வந்து பாத்தீங்கன்னா பெரிய பொசிஷன்ல இருந்தாரு. அவர் வந்து சீஃப் செக்ரட்டரியா இருந்தாரு. அந்த நவாப் ஹுசைன் அப்படின்ற ஒரு முகமதி அரசனுடைய சீஃப் செக்ரட்டரியா இருந்தார். சோ அவர்கிட்ட நிறைய செல்வங்கள் இருந்தது. ஆனா அவருக்கு அந்த செல்வத்தின் மேல எல்லாம் வந்து ஒரு மோகம் கிடையாது. எப்ப சைத்தன்ய மகாபிரபுவை பார்த்தாரோ அவர்கிட்ட நான் வந்து ஒரு சீடனாக சேரணும் அப்படின்ற அந்த ஒரு உணர்வு மட்டும்தான் அவர்கிட்ட இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்ப வந்து அவர் இங்க பாருங்க, அவர் எப்படி வந்து தன்னுடைய செல்வத்தை பகிர்ந்து அவர் வந்து இது பண்றான்றத நம்ம பார்க்கலாம். 50% வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கும் வைணவர்களுக்கும் தொண்டு புரிவதற்காக 50%, 25% வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் உறவினர்களுக்கும் 25%, 25% நம்மளுடைய பர்சனல் யூஸ்க்காக இல்லையா. சோ ஏதாவது அவசர காலத்துல ஏதாவது நமக்கு தேவைப்படலாம். சோ இது வந்து பின்னாடி நம்ம சனாதன கோஸ்வாமி வந்து நம்ம அந்த இது நம்ம சோ சனாதன கோஸ்வாமி வந்து விடமாட்டேன்னு சொல்றாங்க. அப்ப அவர் வந்து பொற்காசுகளை கொடுத்து அவர் எஸ்கேப் ஆகுறாரு, அங்க இருந்து தப்பிக்கிறாரு. சோ இதெல்லாம் இந்த மாதிரி நம்மள வந்து நம்மளுடைய செல்வத்தை நாம வந்து இப்படித்தான் வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்றது புரியுது. இப்படிதான் நம்ம வந்து கையாளணும். அனைத்தையுமே நம்மளுடைய புலனின் திருப்திக்காக வச்சோம் அப்படின்னாக்கா நாம வந்து மீண்டும் இந்த ஜட உலக பற்றிலேயே மாய்ந்து விடுவோம். நாம என்ன பண்ணணும், பிறப்பு இறப்பு சுழற்சியில இருந்து நாம விடுபடணும் அப்படின்னா நம்ம தன்னுணர்வை பெற்று பகவானுக்கு ஒரு உன்னதமான பக்தி தொண்டு பண்ணணும். சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி வந்து சஞ்சலமானவங்க இல்லையா. சோ அத நம்ம பகவானுடைய பக்தி சேவையில உபயோகப்படுத்தும் போது நாம அந்த பௌதீக பந்தத்துல
ஆட்கொள்ளப்பட மாட்டோம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சுற்றம் உறவினர்கள் வேணும். அதனால 25% அவங்களுக்கு, 25% வந்து நமக்கும் வந்து இது செல்வம் தேவைப்படும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எவ்வளவு ஒரு அழகாக ஒருத்தவங்களுக்கு வந்து தன்னுடைய செல்வத்தை எப்படி இது பண்ணணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். பிரபு வாசிக்கிறீங்களா? நீங்க ட்ரை பண்ணீங்க போன தடவை. வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. வைத்தியநாதன் பிரபுவா? யாரோ ஒருத்தவங்க ட்ரை பண்ணீங்க, வாசிங்க. எனக்கு ஸ்கிரீன் ஷேர் பண்றதுனால பார்க்க முடியாது. நீங்க வாசிக்கலாம். வாசிக்கிட்டங்களா மாதாஜி? நானு மாதாஜி ஒரு நிமிஷம் மாதாஜி. ஒரு பிரபுவா ட்ரை பண்ணாங்க. வைத்தியநாதன் பிரபுவா ட்ரை பண்றேன் மேடம். படிங்க பிரபு. அடுத்து மாதாஜி. ஹரிதாஸ் திக்குரா. சாரி மேடம், என்னால முடிய கண்ணு இதா இருக்கு. ஓகே மாதாஜி வாசிங்க. கேளுங்க மாதாஜி, யார் படிக்கலாம்னு படிக்கலாம். படிச்சிருவேன், செல்லுல படிக்க முடியல. எப்ப எது மாதாஜி ஆரம்பத்துல இருந்தீங்களா படிக்கிறீங்களா? இப்ப தெரியுதா பாருங்க பிரபு, தெரியுதா? தெரியுது பிரபு, தெரியுது மாதாஜி. ஹி met ஹரிதாஸ், அங்கதானே? He met Haridas Thakura in Jagannath Puri, where he also met Lord Chaitanya and his other associates. Sri Chaitanya Mahaprabhu used to praise the handwriting of Rupa Goswami. Sri Rupa Goswami could compose verses according to the desires of Sri Chaitanya Mahaprabhu, and by his direction he wrote two books named Lalita Madhava and Vaikida Madhava. Lord Chaitanya decided the two brothers Sanatana Goswami and Rupa Goswami to publish many books in support of the Vaishnava religion. Still, Rupa Goswami is described as the Bhakti Rasacharya, or one who knows the essence of devotional service. Gaudiya Vaishnavas are known as Rupanugas, followers of Sri Rupa Goswami. Sri Narottama Dasa Thakura sings Sri Rupa Manchari Pada, Sri More Sambada, Sri More Bhajanas, Pujanas. The feet of Sri Rupa Manjari, Rupa Goswami, eternal form of the Sri Radha's maid servant of Varja, are my only wealthy. They are the only object of my service and worship. Thank you, Mataji. Sorry, ஹரே Mataji. கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ சோ மச் பிரபு. ரொம்ப அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி மேபி நீங்க அடுத்த ஸ்லைட் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜெகநாத் புரியில தான் வந்து ஹரிதாஸ் தாக்கூரர் இருக்காரு. நம்ம அவருடைய கதையை இன்னொரு இதுல நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம பாக்குறதே வந்து சுருக்கமா தான் பார்த்துட்டு வரோம், ரொம்ப டீட்டெயிலா நம்ம பார்க்கல. சோ ஹரிதாஸ் தாக்கூரர் வந்து பாத்தீங்கன்னா 24 மணி நேரத்தில் 22 மணி நேரமும் பகவானுடைய திருநாமத்தை உச்சாடனம் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த பக்தர். சோ ஜெகநாத் புரியில வந்து பாத்தீங்கன்னா ஹரிதாஸ் தாக்கூரரை பாக்குறாரு. அது மட்டுமல்ல, சைத்தன்ய மகாபிரபு அவருடைய மற்ற பந்துக்களையும் வந்து அவர் அங்க பாக்குறாரு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ சைத்தன்ய மகாபிரபு வந்து பாத்தீங்கன்னா ரூப கோஸ்வாமியை வந்து ரொம்ப அவர் வந்து புகழ்கின்றார், போற்றுகின்றார். ஏன் அப்படின்னா ரூப கோஸ்வாமிகளுக்கு வந்து 17 மொழிகள் தெரியும். சோ அவருடைய அந்த எழுத்து வடிவத்தை பார்த்து அவர் ரொம்ப பிரைஸ் பண்றாரு. யாரு? சைத்தன்ய மகாபிரபு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ரூப கோஸ்வாமி வந்து அந்த எழுதும் போது சைத்தன்ய மகாபிரபுவோட மனசுல என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து அவர் வடிவமைத்து கொடுக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ சைத்தன்ய மகாபிரபு 4 கட்டளைகளை கொடுத்திருக்கார். அதுல 2வது கட்டளை, முதல் கட்டளை என்னது? என்ன பார்த்தோம்? ஏன் உங்க இப்படி கிளம்பி போறாங்க வங்காளத்துல இருந்து? எங்க போனாங்க?
பிருந்தாவனம் எதுக்காக போனாங்க விருந்தாவனத்துக்கு? பரப்புறதுக்காக மத்தாஜி. பக்தி பரப்புறதுக்கு. மெயினா அங்க என்ன எதுக்காக அமுச்சு வைக்கிறாரு? கிருஷ்ணருடைய லீலை நடந்த இடத்தெல்லாம் கண்டுபிடிக்கணும்னு அமுச்சு வைக்கிறாரு இல்லையா? அதுதான் முதல் கட்டளை அவருக்கு. விருந்தாவனம் சென்று கிருஷ்ண லீலை நடந்த இடங்கள் எல்லாம் இவன் வந்து கண்டுபிடிச்சு அதை புனரமைக்கணும் அப்படின்னு அமுச்சு வைக்கிறாரு. சோ இரண்டாவதாக இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, சைத்தன்ய மகாபிரபு வந்து இவங்க 2 பேர்கிட்டயும், யாரு ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி 2 பேர்கிட்டயும் நிறைய புத்தகங்களை வந்து வெளியிடணும். வைஷ்ணவ கலாச்சாரத்தை பத்தி அவங்க நிறைய புத்தகங்கள் வந்து வெளியிடணும், வைஷ்ணவ மதத்தை பரப்புறதுக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ரூப கோஸ்வாமியை நம்ம வந்து என்னன்னு நம்ம சொல்றோம் அப்படின்னாக்கா பக்தி ரசாச்சாரியார் அப்படின்னு சொல்றோம். அதாவது பக்தியோட அந்த ரசத்துக்கெல்லாம் ஆச்சாரியராக இருக்கின்றார். அவர் மூலமாக தான் நமக்கு வந்து அந்த பக்தியை கிடைக்குது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அவர்தான் வந்து உண்மையாகவே வந்து அந்த பக்தியை உணர்ந்தவர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ இந்த கௌடிய வைணவர்களை நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னாக்கா ரூபானுகா அப்படின்னு, ரூப கோஸ்வாமியோடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுபவர்கள் அப்படின்னு பேரு. என்னன்னு பேரு? ரூப கோஸ்வாமியோட அடிச்சுவடுகளை பின்பற்றக்கூடியவர்கள். அதனால அவங்களை வந்து கௌடிய வைஷ்ணவர்களை நம்ம என்னன்னு கூப்பிடுறோம்? ரூபானுகா தாஸ் அப்படின்னு சொல்றோம், ரூபானுகாஸ் அப்படின்றோம் இல்லையா? சோ ஸ்ரீ நரோத்தமதாஸ் தாக்கூரர் அவர் என்ன அங்க எழுதுறாரு அப்படின்னாக்கா, ரூப மஞ்சரி பாதா, ரூப மஞ்சரி பாதா அப்படின்னா மஞ்சரி பாதா, அதாவது ஸ்ரீமதி ராதாராணி அம்மாக்கு சேவை பண்றதுக்கு லலிதா மஞ்சரி சேவகின் அப்படின்னு இருக்காங்க. லலிதா மஞ்சரிக்கு கீழே இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் தலைமையாக இருக்கக்கூடியவங்க வந்து ரூப மஞ்சரி அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ இங்க அவங்க எதுக்காக இங்க வந்திருக்காங்க அப்படின்னாக்கா, சைத்தன்ய மகாபிரபு 2 பேரும் கலந்த கலவை இல்லையா? யாரு 2 பேரும்? ஸ்ரீ கிருஷ்ணரும் ஸ்ரீமதி ராதாராணி அம்மாவும் கலந்த கலவை. எப்படி பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்காக. நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து இங்க வந்து ஒரு கதை பார்க்கலாம். நீங்க நிறைய பேருக்கு இந்த இருக்கவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடவை யாரு வந்து ரொம்ப உயர்ந்தவர்கள் அப்படின்னு ஒரு போட்டி வருது. நாரத ரிஷி வந்து நினைக்கிறார், 24 மணி நேரமும் பகவானுடைய நாமத்தையே சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா, எனக்கு எதனா வேற எதனா இருக்கா என்ன? எனக்கு எந்த ஒரு செயல்பாடும் கிடையாது. எப்போதும் நாராயணா நாராயணன் பகவானுடைய நாமத்தையும் அந்த அதற்கான உண்டான பக்தர்களையும் அவங்கள வழி நடத்துறது தான் நம்மளுடைய இதா இருக்கும். நான் தான் வந்து ரொம்ப உயர்ந்தவன் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு அகங்காரம் வருகின்றது. அப்ப ஸ்ரீ கிருஷ்ணரிடத்துல வந்து அவர் போறாரு. அப்ப இது ஸ்ரீ கிருஷ்ணருக்கு தெரியும் இல்லையா, அகம் பிரம்மாஸ்மி. சோ பகவான் எல்லாருடைய மனசுல இருக்கிறதையும் தெரிந்து கொண்டவர். சோ அவர் என்ன சொல்றாரு, ஓகே இந்த ஒரு சின்ன அகங்காரத்தை நம்ம போக்கணும்ட்டு அவர் சொல்றார், நாரதா நீ வந்து யார் உயர்ந்த பக்தர்கள் போது அதை நீயே கண்டுபிடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. நீ எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, பயங்கரமா தலைவலிக்குது, சரி அதுக்கு என்ன மருந்து சொல்லுங்க, நான் எடுத்துட்டு வந்துடுறேன், இப்ப போய் கொண்டு வரேன். எனக்கு வந்து யாராவது ஒரு உயர்ந்த பக்தர்களுடைய பாத தூசி இருக்கு இல்லையா, பாதத்துல இருக்க அந்த தூசு, அந்த தூசு வந்து என்னோட தலையில போட்டா எனக்கு வந்து தலைவலி போயிடும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறார். அப்ப நாரத ரிஷி என்ன பண்றாரு, உடனே யார் அந்த உயர்ந்த பக்தர்கள் அவங்களுடைய பாதத்துல இருந்து நான் வந்து பாத தூசியை கொண்டு வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய தலைவலியை போக்கணும், அவரு நான் தான் உயர்ந்த பக்தர் நினைச்சாரு இல்லையா, அதெல்லாம் போயிடுச்சு. இப்ப பகவானுக்கு சர்வீஸ் பண்ணணும் அந்த நிலைக்கு வந்தாச்சு. சோ அவர் என்ன பண்றாரு, முவ்வுலக சஞ்சாரி இல்லையா, 3 லோகத்துக்கும் போகக்கூடியவர். அவர் எல்லா இடத்துக்கும் ஓடுறார், போய் சிவலோகம் சத்தியலோகம் எல்லா லோகத்துக்கும் போய் கேட்கிறார். எல்லாரும் அச்சோ அது எப்படி, நான் தான் பாத தூசி எல்லாம் கொடுக்க முடியாதுப்பா, எவ்வளவு பெரிய பாவம் தெரியும்ல, நான் கொடுக்க முடியாது. எல்லாரும் வந்து என்ன பண்றாங்க, முடியாதுன்னு சொல்றாரு. டயர்டா வந்துடுறாரு நாரதர். வந்து ஸ்ரீ கிருஷ்ணன் இடத்துல சொல்றாரு, நான் எல்லா லோகத்துக்கும் போய் கேட்டுட்டேன், யாரும் வந்து தரமாட்டேன்றாங்க அப்படின்னு. அவர் என்ன சொல்றாரு, நீ விருந்தாவனம் போனியோ அப்படின்னு கேட்டார். இல்ல போல, இங்க இருக்கவங்களே கொடுக்கல, அங்க இருக்கவங்க எப்படி கொடுப்பாங்க, நீ ஏன் ஒரு தடவை போய் தான் பாரு அப்படிங்கிறாரு. நாரத ரிஷி விருந்தாவனம் போறார். போன உடனே பாத்தீங்கன்னா எப்படி ஒரு தின்பண்டத்துக்கு மேல அத்தனை தேனீக்களோ அல்லது ஈக்களோ வந்து மொய்க்கும் இல்லையா, அது போல நாரத ரிஷியை பார்த்த உடனே விருந்தாவன வாசிகள் கோபியர்கள் எல்லாம் ஓடி வந்து அவரு குசலம் விசாரிக்கிறாங்க. எப்படி கிருஷ்ணர் எப்படி இருக்காரு, அங்கிருந்துதான் வரீங்களா, அவர் வந்து சௌகரியமா இருக்காருன்ட்டு எல்லாரும் அவ்வளோ கேள்விகளை கேக்குறாங்க. அப்ப நாரத ரிஷி சொல்றார், எல்லாருக்கும் நான் சொல்றேன் கொஞ்சம் அமைதியா இருங்கோ. இப்ப வந்து
கிருஷ்ணருக்கு வந்து பயங்கரமா தலைவலிக்கணும்னு திருப்பி எல்லாரும் ரொம்ப சோகமாயிடுறாங்க. ஏன் என்னாச்சு, என்ன பண்ணா அவருடைய தலைவலி போகும்? இவர் சொல்றாரு, இந்த பாத துளி, பக்தர்களுடைய பாத தூசு இருக்கு இல்லையா, அதை தலையில போட்டா தலைவலி போகுமா அப்படின்னு சொன்னா அடுத்த நிமிஷம் என்ன பண்றாங்க, எல்லாரும் வேகமா அவர் முடிச்சாரோ இல்லையோ அந்த சென்டென்ஸ், அடுத்த நிமிஷம் என்ன பண்றாங்க, அங்க இருக்க மண்ணுல வந்து குதிச்சு குதிச்சு தன்னுடைய அந்த பாதத்துல இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் எடுத்து ஒரு பெரிய மூட்டை கட்டி கொடுத்தாச்சு. அப்ப வந்து போங்க, முதல்ல போய் என்னுடைய கிருஷ்ணருடைய தலைவலியை வந்து போக்குங்க அப்படின்னு. அப்ப அவர் கேக்குறாரு, நீங்க என்ன என்ன பண்றீங்கன்னு தெரியுதா உங்களுக்கு? அவர் வந்து சாக்ஷாத் பகவான், அவருடைய தலைக்கு நம்மளுடைய பாதத்துல இருந்து தூசியா அப்படின்னு, நரகத்துக்கு போயிடுவோம் தெரியுமா அப்படிங்கிறாரு. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, என்னுடைய பகவானுடைய தலைவலி போகிறதுக்கு நான் நரகலோகம் போனாலும் பரவாயில்ல, ஆனா அவருக்கு தலைவலி வந்து போகணும், அவ்வளவுதான். அதுக்காக நான் என்ன ஒரு இது எடுத்துக்கிட்டாலும், எனக்கு வந்து என்ன தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்றார். இதுதான் வந்து உயர்ந்த பக்தர்களுடைய மனோபாவம் இல்லையா? சோ வந்து அப்ப வந்து நாரத ரிஷிக்கு வந்து புரியுது, ஓகே, கோபியர்கள் வந்து உயர்ந்த பக்தர்கள் அப்படின்றது நம்ம இங்க பாக்குறோம். சோ இங்க நம்ம எதுக்கு வந்து அந்த கதை பாக்குறோம் அப்படின்னாக்கா, ஸ்ரீமதி ராதாராணி அம்மாவோட சேவகிகள் இருக்காங்க இல்லையா, அதுல வந்து தலைமையாக இருக்கக்கூடியது வந்து ரூப மஞ்சரி அப்படின்னு இருக்காங்க. அந்த ரூப மஞ்சரி தான் சைத்தன்ய மகாபிரபுடைய இந்த அவதாரத்துல ஸ்ரீ ரூப கோஸ்வாமியாக அவதாரம் பண்ணியிருக்காங்க. நம்ம பாக்குறோம், கிருஷ்ணர் எப்பவுமே வந்து தனியா வருவது கிடையாது, அவர் வந்து தன்னுடைய சகாக்களோட தான் வருவார். ஸ்டார்டிங் நம்ம அந்த ஹனுமன் வந்து அந்த குரங்கு ஃபார்ம்ல இருந்தாலும் அவங்களையும் கூட்டிட்டு தான் வருவார் இல்லையா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன். சோ இங்க சைத்தன்ய மகாபிரபுவோட அவதாரத்தப்ப அவர் கூட அந்த ஸ்ரீமதி ராதாராணி அம்மாவோட சேவைகள் எல்லாருமே வந்து இங்க ஒவ்வொரு அவதாரமா வராங்க. சோ அதுல வந்து தலைமையாக இருக்கக்கூடிய சேவகிகளோட இவங்கதான் வந்து ஸ்ரீ ரூப கோஸ்வாமி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அவங்க யாருன்னா ஸ்ரீ ரூப மஞ்சரி, அவங்களுடைய அவதாரம் தான் ஸ்ரீ ரூப கோஸ்வாமி அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ அவர் வந்து நரோத்தமதாச தாக்கூரர் என்ன பாடுறாருன்னா, அவருடைய திருப்பாதம் இருக்கு இல்லையா, யாரு நம்ம சொல்றோம், பகவான் பக்தவச்சலன். அவர் வந்து பக்தனுக்காக என்ன வேணாலும், தன்னுடைய வாக்கை கூட மாற்றக்கூடியவர் பகவான், ஆனா பக்தனுக்காக பண்ணுவார். அவர் வந்து தர்மத்தின் வழி நடக்கணும் இல்லையா, ஏன்னா தர்மமே வந்து அவர் தான், தர்மமே வந்து தான் சொல்றார். அப்படிப்பட்ட பகவான் தர்மத்தையும் வந்து அவர் என்ன பண்ண முடியும், கடந்து போக முடியும். எதற்காக அப்படின்னாக்கா தன்னுடைய பக்தனுக்காக. சோ இங்க வந்து நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, அவருடைய பக்தனுக்கு யாரெல்லாம் சேவை பண்றாங்களோ அவங்க எல்லாம் பகவானுக்கு மிகவும் பிரியமானவர்கள். சோ பகவான் பக்த வச்சலன், யாரெல்லாம் தன்னுடைய பக்தனுக்கு வந்து சேவை பண்றாங்களோ அவங்க அவங்களுக்கும் பிரியமானவர்கள். சோ இங்க நரோத்தமதாஸ் தாக்கூரர் என்ன பண்றாரு, ஸ்ரீ ரூப கோஸ்வாமியோட தாமரை பாதம் இருக்கே, அதுதான் என்னுடைய உயர்ந்த ஒரே செல்வம் அப்படிங்கிறார் இல்லையா. சோ அது மட்டும் தான் எனக்கு வந்து என்னுடைய பக்தி தொண்டையும் என்னுடைய பக்தியும் மேம்படுத்த உயர்ந்தது அப்படிங்கிறார். அது மட்டும்தான் கதி அப்படிங்கிறார். சோ நாம ஆச்சாரியருடைய திருப்பாதத்துக்கு செய்யக்கூடிய பக்தி தொண்டு நம்மள வந்து ஆன்மீக முன்னேற்றத்துக்கு கொண்டு செல்லும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க ஸ்ரீ ரூப கோஸ்வாமிய நம்ம வந்து பக்தி பண்ணும்போது, அவருடைய திருப்பாதத்துக்கு பக்தி பண்ணும்போது, அவருடைய லிட்ரேச்சரை நம்ம படிக்கும்போது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பக்தியில வந்து முன்னேற முடியும் அப்படின்றது நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. இது வரைக்கும் ஏதாவது யாருக்காவது கேள்விகள் இருக்குங்களா? ஏதாவது கேள்விகள், ஏன்னா டவுட்ஸ்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ தேங்க்யூ. வல்லப சுவாமி சொன்னீங்க இல்லையா? ஹலோ, சொல்லுங்க பிரபு. மாதாஜி, வல்லப சுவாமி சொன்னீங்க இல்லையா, ஒரு ரூபக சனாதன கோஸ்வாமியோட தம்பி சகோதரன், அவர் வந்து வல்லபாச்சாரியார் தானா இல்ல அவரு வேறங்களா? வல்லபாச்சாரியார் வேறங்களா? ஐ திங்க் அவங்க வேறன்னு நினைக்கிறேன் பிரபு. நாளைக்கு நம்மளோட கிளாஸ்ல வேணா நம்ம அதை நான் இன்னும் டீட்டெயிலா பாக்குறேன். ஆனா வல்லபாச்சாரியர் வேறன்னு நினைக்கிறேன் பிரபு. நான் எதுவும் ஸ்பெகுலேட் பண்ண விரும்பல. ஆக்சுவலா இவங்க வேற அவங்க வேறன்னு நினைக்கிறேன் பிரபு. நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன். ரெண்டு பேருமே வேற வேறதான் மாதாஜி. அதுதான் வேற வேறன்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது கேள்விகள்? ஓகே. சோ ரூப கோஸ்வாமி என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, அடுத்து வேற யாராவது வாசிக்கிறீங்களா? ஸ்கிரீன் தெரியுதா? வாசிங்க மாதாஜி. ட்ரை பண்ணீங்களா? வாசிக்கிறீங்களா? சொல்லுங்க பிரபு. எந்த புத்தகத்துல இருக்கு மாதாஜி? புரியல.
இப்ப இங்கிலீஷ்ல வருது இல்லைங்க லெட்டர்ஸ், அது வந்து எனக்கு ஆமா. இங்கிலீஷ் தெரியாது. இது தமிழ்ல நான் எந்த புத்தகத்துல பார்த்து வாசிக்கணும்? இது வந்து பிபிடி ஷேர் பண்ணிருக்காங்க டெம்பிள் வந்து பிரபு. இதோட தமிழ் ஆக்கம் என்கிட்ட இல்லைன்னா அதை நான் ஷேர் பண்ணிருப்பேன். வேற ஓகே. யாராவது தெரிஞ்சவங்க வாசிங்க இப்ப. மாதாஜி படிக்கிறாங்க மாதாஜி. வாசிக்கிட்டுங்களா மாதாஜி? வாசிங்க மாதாஜி. Rupa Goswami wanted to make heir for Sanatana Goswami. Radharani herself delivered the goods for that. Sanatana Goswami forbade Rupa Goswami to desire like that again. Govinda Deva discovered at the site where a cow pours milk every day. On another occasion, the Goswamis were having எழுத்து ரொம்ப போன்ல சின்ன சின்னதா தெரியுது, மனசு படிக்க வரல. உங்களால முடிஞ்ச படிங்க மாதாஜி, யாருக்கு முடியுதோ அவங்க படிங்க. On another occasion of the Goswamis were having a discussion about the erotic feelings of separation of Radha, Krishna and their associates. Sri Rupa Goswami began to breathe very heavily. His heart felt as though it was burning. At one point, as he signed, his breath happened to fall on the body of one devotee present there. Shortly thereafter, a boil developed on the devotee's body where Sri Rupa's breath had touched it. Okay, thank you, Mataji. Thank you, மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ ரூப கோஸ்வாமி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹைலி ஸ்காலர்டு பர்சன் இல்லையா? ஸோ அவங்க வந்து சனாதன கோஸ்வாமிக்காக வந்து அவங்க கீர் பண்றாங்க, பாயசம் பண்றாங்க. அதுக்கு உண்டான பொருட்களை வந்து ஸ்ரீமதி ராதாராணிமா வந்து எடுத்து கொடுக்குறாங்க. அதை வந்து சனாதன கோஸ்வாமி வந்து கண்டிக்கின்றார், இந்த மாதிரி மீண்டும் நீ செய்து கொள்ளக்கூடாது அப்படின்னு. அது போல ஒரு தடவை அவர் என்ன பண்றார், இந்த ஏன்னா 4 கட்டளை கொடுத்தார். இன்னொரு கட்டளை வந்து சாஸ்திரங்களை எழுதணும் அப்படின்னு சைத்தன்ய மகாபிரபுவோட இன்னொரு கட்டளை. அப்போ ஒரு தடவை என்ன பண்றார், ஒரு மரத்துக்கு கீழே இருந்து அவர் என்ன பண்றார், எழுதுறார். எழுதும் போது அங்க நிறைய ரொம்ப வெயிலா இருக்கு. ஆனா ஆச்சாரியர்கள் எல்லாம் வந்து தன்னுணர்வு பெற்றவர்கள் அல்லவா, தன்னுணர்வில் நிலைத்தவர்கள். அதனால அவங்க என்ன பண்றாங்க, அத வந்து ஒரு பொருட்படுத்தாம அவர் பாட்டு எழுதிட்டு இருக்காரு. அப்போ ஸ்ரீமதி ராதாரணிமா என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய அந்த சேல தலைப்புல அவருக்கு வந்து நிழலை கொடுக்கறதுக்காக அவங்க வந்திருக்காங்க. தாயார் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கருணை வாய்ந்தவர்கள். சோ என் குழந்தை எப்படி வெயில இருந்து எழுதுறானேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய புடவையோட அந்த இதுல வந்து அவங்களுக்கு அந்த நிழல் கொடுக்கறதுக்காக வராங்க. அதை பார்த்துட்டு அதையும் வந்து சனாதன கோஸ்வாமி வந்து இங்க கண்டிக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ அது மட்டுமல்ல, ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த பசு வந்து தினமும் வந்து நிறைய பால் சொரிகின்றது. அங்கிருந்து இந்த கோவிந்த தேவா அப்படின்றவரை வந்து இவங்க என்ன பண்றாங்க, கோவிந்தாஜியை வந்து அவங்க எடுக்கிறாங்க. ஏன்னா 4 கட்டளை கொடுத்தார். ஒண்ணு வந்து கிருஷ்ணலீலை நடந்த இடத்தெல்லாம் வந்து புதுப்பிக்கணும். 2வது கட்டளை வந்து பாத்தீங்கன்னா விக்கிரக வழிபாடு செய்யணும். 3வது கட்டளை வந்து பாத்தீங்கன்னா சாஸ்திரங்களை எழுதணும். 4வது கட்டளை வந்து பாத்தீங்கன்னா பக்தியை எல்லாருக்கும் எடுத்து உரைக்கணும், பிரச்சாரம் பண்ணணும், ப்ராபகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. யாரு, சைத்தன்ய மகாபிரபு இவங்களுக்கு இட்ட கட்டளை. சோ இதுல 3 விஷயங்கள் பண்ணியாச்சு. இவருக்கு வந்து விக்கிரக வழிபாடு பண்றதுக்கு விக்கிரகம் வேணும். சோ அவர் ரொம்ப சோகமா இருக்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா யமுனை நதிக்கரையில அவங்க வந்து சொல்றாங்க, ரொம்ப சோகமா இருக்கும்போது ஒரு சிறுவன் வந்து என்ன சொல்றாரு, இங்க வாங்க, நீங்க ஏன் கவலையா இருக்கீங்கன்னா, இல்ல என்னோட குரு இப்படி சொல்லிட்டார், நான் என்ன பண்றதுன்னு தெரியலன்னு போது அப்புறம் சொல்றாரு, இங்க ஒரு முள்புதர்ல வந்து இந்த ஒரு பசு வந்து ரொம்ப நாளா அப்படி பால் கொடுத்துட்டே இருக்காங்க, ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன், நீங்க போய் என்னன்னு பாருங்கும் போது அங்க பார்த்தா அங்க வந்து கோவிந்தாஜி எடுத்துதான் வந்து இவங்க வந்து டெம்பிள், அங்க ஒரு பெரிய கோவில்லாம் கட்டி அங்க வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு பண்றாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியுது. இன்னொரு நிகழ்வு என்ன அப்படின்னாக்கா, இந்த கோஸ்வாமிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ராதாகிருஷ்ணரையும் அவங்களுடைய கோபியர்கள்லாம் வந்து பிரிஞ்சு இருக்காங்க இல்லையா, அந்த நிலையை வந்து அவங்க டிஸ்கஸ் பண்றாங்க. அத டிஸ்கஸ் பண்ணும்போதே பாத்தீங்கன்னா விப்ரலம்ப நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த பிரிஞ்சு இருக்கிறது அந்த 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 வழி வந்து ரொம்ப
ரொம்ப ரொம்ப வலியா இருக்கு. அதை பத்தி அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இவர் அந்த நிலைக்கே போயிடுறார். போய் என்ன ஆகுது, அப்படி என்ன அங்க அந்த நிலைக்கு போகும்போது என்னெல்லாம் நடக்குதுன்னு பாக்குறோம். ரொம்ப ஹெவியா பிரீத் பண்றாரு, வேகமாக வந்து மூச்சு எடுக்கிற, அவரோட உடம்பெல்லாம் வந்து அப்படியே எரியுது. ஏன்னா அந்த அந்த லீலையே அவங்க அங்க வந்து என்ன பண்றாங்க, விவாதம் பண்றாங்க. ஸ்ரீ கிருஷ்ணரும் ஸ்ரீமதி ராதாராணி அம்மா மற்றும் மற்ற கோபியர்கள் எல்லாம் வந்து பிரிஞ்சு இருக்கக்கூடிய அந்த நிலையை டிஸ்கஸ் பண்ணும்போது அது அப்படியே அவர் வந்து உணர்கின்றார். அப்போ மூர்ச்சையாகி மயங்கி என்ன பண்றார், ஒரு பக்தர் மேல வந்து விழுகின்றார். அப்ப விழுந்த உடனே பாத்தீங்கன்னா அந்த பக்தர்ல உடம்பு எங்க அவர் விழுந்தாரோ அந்த இடத்துல வந்து கொப்பளம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படின்னா எவ்வளவு பெரிய ஹீட் அவரோட உடம்புல இருந்து தான் அந்த இது நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னாக்கா, இதுதான் வந்து அந்த உயர்ந்த நிலை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். அதாவது ஒரு தாய்க்கு வந்து தன்னுடைய குழந்தைக்கு எப்படி வந்து அன்பு கொடுக்கறது அப்படின்னு நம்ம சொல்லி தர வேண்டிய அவசியமே இல்லை. அது தன்னாலே வரும். அப்படி இருந்தாதான் அதுக்கு பேர் வந்து தாய்மை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? சோ அது போல பக்தர்கள், தூய பக்தர்கள், அதாவது நம்ம வந்து பிரேம பக்தி, அந்த உயர்ந்த நிலை அப்படின்னு சொல்றோம். சோ அவங்க தூய பக்தி நிலையில இருக்கும்போது இதெல்லாம் வந்து சயின்ஸ் சிம்டம்ஸ் வந்து அவங்க எக்ஸிபிட் பண்றாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ அவர் பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், கிட்டத்தட்ட 17 புத்தகங்கள் கிட்ட அவர் வந்து எழுதியிருக்கார். சோ என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதெல்லாம் வந்து சைத்தன்ய சரிதாமிர்தத்துல 10.84வது பொருளுரையில வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஹம்சதூதா, ஹம்சதூதா. ஹம்ச பறவைனா என்ன நமக்கு தெரியும், அன்னப்பறவை தான் ஹம்ச பறவைன்னு சொல்றோம். அன்னப்பறவை என்ன பண்ணும், என்ன தேவையோ பாலும் தண்ணியும் கலந்து வச்சாலும் அதுக்கு தேவையான பாலை மட்டுமே எடுத்துக்கும், மத்ததை விட்டுடும் இல்லையா? ஹம்சதூதா. உத்தவ சந்தேசா, கிருஷ்ண ஜன்ம திதி விதி, ராதா கிருஷ்ண கனோ தேச தீபிகா, பிருஹத் அண்ட் லகு, ஸ்தவமாலா, விதக மாதவா. இதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபுவோட கட்டளைக்குனாக்க ஒரு விதக மாதவா, லலிதா மாதவா அப்படின்னு 2 புத்தகங்கள் எழுதியிருக்க. சோ இந்த 2 இதன் மூலமாக நாம வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய அந்த அந்த பாஸ்ட் டைம்ஸ், அவருடைய லீலைகளை வந்து புரிந்து கொள்ள முடியும். தனகேலி கௌமுதி, பக்தி ரசாமிரத சிந்து. நம்ம லெவல் 3ல வந்து பாத்தீங்கன்னா பக்தி ரசாமிரத சிந்துவை நம்ம வந்து படிக்கிறோம். அதாவது நெக்டர் ஆஃப் டிவோஷன், அதாவது பக்தியை நம்ம வந்து அனுபவிக்கிறதனுடைய அந்த ஆனந்தம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ கிருஷ்ணருக்கு உண்டான அந்த பக்தியை பண்றவங்களுடைய நிலை என்ன, அது எப்படி இருக்கும் அப்படின்றது. உஜ்வால நீலாமணி, அக்யதா சந்திரிகா, மதுர மகிமா, பத்யவாலி, நடக சந்திரிகா, லகு பாகவதாமிருதா. பாகவதம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வியாக்கியானம் இருக்கு. லகு பாகவதாமிருதா அப்படின்றதும் இன்னொரு வியாக்கியானம் நம்ம பாக்குறோம். இதை தவிர்த்து நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், உபதேசாமிருதமும் வந்து நம்மளுடைய ரூப கோஸ்வாமிகள் கொடுத்ததுதான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நம்ம பார்த்தோம், அவர் சைத்தன்ய மகாபிரபு தன்னுடைய குரு இட்ட அத்தனை 4 கட்டளைகளையும் வந்து அவர் ரொம்ப செவ்வனே செய்தார். அவர் வந்து விக்கிரக வழிபாடுன்னு சொன்னாரு, அந்த விக்கிரகம் இல்லையேன்னு வருந்துறாரு யமுனை நதிக்கரையில இருந்து. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிறுவன் மூலமாக அவருக்கு அந்த ராதா கோவிந்தஜி கிடைக்கிறாங்க. அவங்கள வச்சு இவர் என்ன பண்றாரு, டெம்பிளே அங்க வந்து நிர்மாணம் பண்ணியிருக்காரு அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ இங்க வந்து நம்ம கௌர கனோதேச தீபிகா அப்படின்றதுல நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு, இவர் வந்து யாருடைய இன்கார்னேஷன், ஸ்ரீ ரூப மஞ்சரியோட இன்கார்னேஷன். ரூப மஞ்சரின்றவங்க யாரு, லலிதா சகியோட ஃபாலோவர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய தலைமை சேவகி. அவங்க வந்து லலிதா சகி வந்து ஸ்ரீமதி ராதாராணியோட இது அப்படின்றது, அவங்களுடைய சேவகி அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஓகே, சோ இன்னைக்கு நம்ம வந்து ஸ்ரீ ரூப கோஸ்வாமியை பத்தி நம்ம பார்த்தோம். நமக்கு வந்து 6 கோஸ்வாமிகள் இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஸோ இந்த 6 கோஸ்வாமிகள்ல வந்து ரொம்ப முதன்மையானவராக கருதப்படுறவரு ஸ்ரீ ரூப கோஸ்வாமி அப்படின்றத நம்ம பார்த்தோம். ரூப கோஸ்வாமியை யாரெல்லாம் ஃபாலோ பண்றாங்களோ அவங்களை வந்து ரூபானுகாஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த 6 கோஸ்வாமில முதன்மையானவர் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி, அவருடைய சகோதரர் அடுத்து ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி, அடுத்து வந்து ஸ்ரீ பட்ட ரகுநாத சுவாமி, ஸ்ரீ ஜீவ கோஸ்வாமி, ஸ்ரீ கோபால பட்ட சுவாமி, ஸ்ரீ ராகானுக சுவாமி
அப்படின்னு அந்த 6 பேரை வந்து நம்ம ரகுநாத பட்ட சுவாமி, ரகுநாத சுவாமி அப்படின்னு 6 கோஸ்வாமிகளை வந்து நம்ம பாக்குறோம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ ரூப கோஸ்வாமிகள் வந்து ரொம்ப மூத்த கோஸ்வாமி. அவரை வந்து மற்றவங்க எல்லாம் சிக்ஷா குருவாக எடுத்துக்கொண்டாரு. சோ சைத்தன்ய மகாபிரபுவை பார்த்த உடனே அவர் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் விட்டுட்டு அவர்கிட்ட நேரடியாக சீடனாகனவங்க இந்த 6 பேரும். சோ நேரடியாக சீடனாகணும்னு அவர் நினைக்கிறாரு. அப்போ அவர் வந்து ஒரு அரசாங்க உத்தியோகத்துல இருந்தார். அதெல்லாம் விட்டுட்டு அவர் என்ன பண்றார், பக்தி மார்க்கத்துல வர்றார். சோ சைத்தன்ய மகாபிரபு 4 விஷயங்களை பண்ண சொல்றார். ஒண்ணு வந்து கிருஷ்ணருடைய லீலையை புதுப்பிக்கணும் பிருந்தாவனத்துல. விக்கிரக வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றத மத்தவங்களுக்கு சொல்லி தரணும், விக்கிரக வழிபாடு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சாஸ்திரங்களை எழுதணும், அதை மத்தவங்களுக்கு சொல்லி தரணும். சோ இந்த மாதிரி 4 கட்டளைகள். அதை சிறமேற்கொண்டு ஸ்ரீ ரூப கோஸ்வாமியும் அவரோட சகோதரரான வல்லப கோஸ்வாமியும் என்ன பண்றாங்க, பிருந்தாவனம் போறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து சனாதன கோஸ்வாமி போயிட்டார். அவரை தேடிக்கொண்டு இவங்களும் வந்து போறாங்க. அப்புறம் போற வழியில தான் வந்து அவங்களுக்கு வந்து ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்றாங்க. அவர் பேர் வந்து சுபுதி ராயா அப்படின்றவர். அவர் எங்க இருக்காரு அப்படின்னாக்கா மதுரால இருக்கார். சோ இவங்க பிருந்தாவனம் போற வழியில மதுரா போறாங்க. அங்க வந்து சுபோதி ராயாவை பாக்குறாங்க. இவங்க 2 பேரையும் பார்த்த உடனே அவர் ரொம்ப அந்த பக்தி பரவசத்துல ரொம்ப மூழ்கி போறார். சோ அவங்களுக்கு வந்து இவர் ஹெல்ப் பண்றார். 12 காடுகளை, வனத்தை வந்து பிருந்தாவனத்துல அவங்களுக்கு வந்து காட்டி கொடுக்கிறார் சுபூதி ராயா. இந்த கங்கை யமுனையை ஃபாலோ பண்ணி அவங்க என்ன பண்ணாங்க, போயிட்டே இருக்கும்போது அது கங்கையா அவங்க வந்து எங்க போய் சேர்றாங்க, அலகாபாத் அப்படின்ற அங்க காசிக்கு போறாங்க, பிரயாக தீர்த்தால போறாங்க. அங்க தன்னுடைய சனாதன கோஸ்வாமி சகோதரரை தேடிதான் போறாங்க. கடைசியில அங்க வந்து சைத்தன்ய மகாபிரபுவை பார்க்க முடிகின்றது. இதே சமயத்துல சுபுதி ராயா வந்து மதுரா போயிடுறாரு. சனாதன கோஸ்வாமி மதுரா போயிட்டாரு. அங்க இவங்க பார்த்தாங்க இல்லையா, சுபுதி ராயா அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாரு, உங்களுடைய 2 சகோதரர்களும் எப்பதான் வந்து உங்களை தேடிக்கொண்டு முன்னோக்கி சென்றார்கள்னு. சோ இவங்க வர வழியில வெஸ்ட் பெங்கால் போறாங்க. வெஸ்ட் பெங்கால்ல இருந்து அவங்க போற வழியில வந்து ஜெகநாத் புரி, அங்க வந்து சைத்தன்ய மகாபுரோட கருணையால அங்க வந்து தரிசனம் எடுத்துக் கொள்கின்றாங்க, ஜெகநாதருடைய தரிசனம் எடுத்துக்கிறாங்க. சோ தான் சேமித்து வைத்த செல்வங்களை வந்து அவர் வந்து எப்படி வந்து உபயோகப்படுத்தினார் அப்படின்னாக்கா, 50% செல்வத்தை வந்து பகவானுக்காகவும் பகவானுடைய பக்தர்களுக்காகவும், 25% வந்து தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்காகவும், 25% அவசர காலத்துக்காக அவர் வச்சிருக்கார். அதை பயன்படுத்தி தான் அவருடைய சகோதரரான சனாதன கோஸ்வாமி வந்து நம்ம சொல்றோம் இல்லையா இப்ப பிரைப், அந்த மாதிரி கொடுத்து அவருடைய அந்த வேலையில இருந்து விடுவிக்கப்படுறாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஜெகநாத் புரிக்கு அவர் வரும்போது ஹரிதாஸ் தாக்கூரார பாக்குறாங்க. அது மட்டுமல்ல, சைத்தன்ய மகாபிரபுவும் அவருடைய மற்ற பக்தர்களையும் பாக்குறாங்க. அப்போ சைத்தன்ய மகாபிரபு சொல்றாங்க, ரூப கோஸ்வாமியோடைய அந்த எழுத்து வடிவங்களை வந்து அவர் ரொம்ப புகழ்றாரு, ரொம்ப அழகா எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. சோ அவருடைய கருணையின் மூலமாக 2 புத்தகங்கள் எழுதுறாரு, லலித மாதவ, விதாக மாதவ அப்படின்ட்டு. 2மே வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய லீலைகளை ரொம்ப அழகா கொடுத்திருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. அது மட்டும் அல்லாம இவங்க 2 பேருமே வந்து வைஷ்ணவ கலாச்சாரத்தை வந்து ரொம்ப அழகா சப்போர்ட் பண்ணி அவங்க வந்து புத்தகங்கள் வெளியிடணும் அப்படின்றதையும் சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்காரு. சோ இவருக்கு வந்து இன்னொரு பேரு என்ன அப்படின்னாக்கா, பக்தி ரசாச்சாரியார் அப்படின்றது பேரு இருக்கு. இவரை ஃபாலோ பண்ணி வரவங்க ரூபானுகாஸ் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஏன்னா இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் யாரோட மேற்பார்வையில நடக்குது அப்படின்னாக்கா, ஸ்ரீ ரூப கோஸ்வாமியோட மேற்பார்வையில தான் நடக்குது. மகாபிரபுவோட மனசுல என்ன இருக்குன்றத அவரை உணர்ந்து அதை செயல்படுத்தக்கூடியவர் அவர் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ அவருடைய பாதத்துல தஞ்சம் அடைஞ்சோம் அப்படின்னாக்கா, ஸ்ரீமதி ராதாராணிமாக்கும் கிருஷ்ணருக்கும் உள்ள அந்த அன்பு பரிமாற்றத்தை உள்ளபடி புரிந்து கொள்ள முடியும். அதனால வாழ்க்கை பக்குவம் அடையும். மீண்டும் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்து நம்ம விடுபடுறோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். நம்ம தான் பகவானுக்கு சேவை செய்யணும். ஆனா பகவானே வந்து நமக்கு சேவை செய்யற விஷயங்களை நம்ம இவங்களுடைய லீலைகளை பார்க்கலாம். அதை தவிர்த்து வந்து நம்ம பாத்தீங்கன்னா, இவர் வந்து ரூப மஞ்சரி உடைய அவதாரம்னு சொல்லப்படுது. 17 புத்தகங்கள் எழுதியிருக்கார். 16 பிளஸ் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அவர் சொன்னதை அப்படியே ஜீவ கோஸ்வாமி எழுதியிருக்கார். அதனால வந்து ஆத்தர் வந்து ஸ்ரீ ரூப கோஸ்வாமி அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. ஹரே கிருஷ்ணன். வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதி கி ஜெய். நிதாய் கௌர பிரேமநந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. இதுல யாராவது லேப்டாப்ல கனெக்ட் ஆயிருக்கீங்களா? ஜிஎஸ்என் பிரபு வந்துட்டாங்களா? ஹரே கிருஷ்ணா.
சர்வா பிரபு வந்துட்டாங்களா? சர்வா பிரபு வேற யாராவது இதுல லேப்டாப்ல கனெக்ட் ஆயிருக்கீங்களா? மாதாஜி பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. எல்லாம் செல்லுல தான் இருக்கும். ஓகே, சரி. ஜிஎஸ்என் பிரபு வந்துட்டாங்கன்னா எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. அவங்கள நம்ம ஹோஸ்ட் பண்ணிட்டு இந்த இது பண்ணிக்கலாம். வேற யாராவது ஏதாவது ஷேர் பண்ணா ஷேர் பண்ணலாம். ஸ்ரீ ரூப கோஸ்வாமிகளை பத்தி ஏதாவது உங்களுக்கு வேற ஏதாவது ஷேர் பண்ணணும்னா ஷேர் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी, हरे कृष्ण। பிரணாம் பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. यस माताजी। மாதாஜி, சொல்லுங்க. ஸ்ரீமத் பாகவத்ல ஃபர்ஸ்ட் கேண்டோல ஸ்ரூத கோஸ்வாமிகள்னு சொல்லி வருது மாதாஜி. அது இவங்க வழி வந்தவங்களா மாதாஜி? இந்த 6 கோஸ்வாமிகள். ஓகே ஓகே. அவங்கள சூத்த கோஸ்வாமி இவங்களையும் கோஸ்வாமின்னு சொல்றமேன்னு சொல்லிட்டு நீங்க கேக்குறீங்க இல்லையா? இந்த இப்ப நம்ம பாக்குற 6 கோஸ்வாமிகள் வேற. இவங்க எங்க இருக்காங்க? நம்மளுடைய இந்த கலியுகத்துல, நம்மளுடைய 500 வருடங்களுக்கு முன்னாடி இருக்கவங்க இவங்க. ஆனா சூத்த கோஸ்வாமிகள் வந்து யாருக்கு வந்து ஸ்ரீமத் பாகவதத்தை கொடுக்குறாங்க தெரியுமா? யாருக்கு கொடுக்குறாங்க ஸ்ரீமத் பாகவதத்தை? இல்ல மாதாஜி, எனக்கு அத பத்தி அவ்வளவு தெரியும். ஓகே, நீங்க சொல்றது சுகதேவ கோஸ்வாமி, சூத்த கோஸ்வாமி அவங்கள சொல்றீங்களா? சூத்த கோஸ்வாமி வந்து நைமிஷாரண்யத்துல இருக்கக்கூடிய சௌனக ரிஷியோட தலைமைகள் இருக்கக்கூடிய அத்துணை ரிஷிகளுக்கும் வந்து பாகவதத்தை வந்து கொடுக்குறாரு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கலியுகம், துவாபர யுகம், கலியுகம், அந்த சந்தியா யுகம், அந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல, அதாவது துவாபர யுகம் முடிஞ்சு கலியுகம் ஆரம்பிக்க போகுது. நம்ம சொல்றோம் இல்லையா சந்தியா வேலை பிரார்த்தனை பண்றது அப்படின்னுட்டு. சோ ஒரு யுகம் முடிஞ்சு இன்னொரு யுகம் வந்து ஆரம்பிக்கிற சமயத்துல பகவான் இங்க இருந்து போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறம் வந்து கலி வருகின்றது. கலி வரும்போது பாத்தீங்கன்னா பரீட்சித் மகாராஜர்கிட்ட கேது. ஏன்னா பரீட்சித் மகாராஜர் சாக்ஷாத் பகவானால ப்ரொடெக்ட் பண்ணப்பட்டவர். எப்போ சிசுவா இருக்கும் போதே அவரே வந்து இந்த இதுக்கு ஆட்கொள்ளப்படுறாரு அப்படின்னாக்க ரீசன் வந்து இதுதான். அப்போ கலி வந்து பரீட்சித் மகாராஜர்கிட்ட கேக்குது, எப்படியும் இது வந்து இந்த ஒரு இது முடிஞ்சதுக்கு அப்புறம் இது நடந்தே ஆகணும். அப்போ நீ ஒரு ராஜானா எனக்கும் தங்குறதுக்கு இடம் கொடுக்கணும் போது அப்ப கலி கிட்ட வந்து பரீட்சித் மகாராஜர் சொல்ற, இந்த மாது என்னெல்லாம் தவறான விஷயங்கள் நடக்குதோ நீ எங்க போய் இருந்துக்கோணும், அது எனக்கு இடம் பத்தாதுன்னு அவர் என்ன சொல்றாரு, சரி தங்கத்துல நீ இருந்துக்கோன்னு சொல்றாரு. பரீட்சித் மகாராஜர் தங்க கிரீடம் வச்சிருக்காரு இல்லையா? சொன்ன உடனே கலி என்ன பண்ணுச்சு, ரொம்ப நன்றி அப்படின்னுட்டு அவருடைய கிரீடத்திலேயே போய் அது அமர்ந்து விட்டது. சோ ஏதோ ஒரு போதாத காலம் பரீட்சித் மகாராஜர் என்ன பண்றார், வேட்டைக்கு போயிட்டு வரும்போது ரொம்ப டயர்டா இருக்கார். அது மட்டுமல்ல, இந்த கலி வந்து கிரீடத்துல உட்காந்துருச்சு. அப்ப வந்து அவர் என்ன பண்றாரு, தண்ணி கேக்குறாரு ஒரு ரிஷி கிட்ட. ரிஷி வந்து நல்ல தியானத்துல இருக்கார், அதனால வெளியில இருக்க சப்தம் கேட்கல. அப்ப இவருக்கு வந்து கோவம் வந்துருச்சு, நான் எவ்வளவு தண்ணி தாகத்தோட கேக்குறேன், ஆனா வந்து இவர் என்ன பண்றாரு, எல்லாம் தெரிஞ்சுட்டே இப்படி உட்கார்ந்துருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு செத்த பாம்பு எடுத்து அவருடைய கழுத்துல போட்டுட்டு போயிடுறாரு. அதை கேள்விப்பட்ட உடனே அந்த ரிஷியோட மகன் வந்து என்ன பண்றார், அந்த பிராமணனுடைய மகன் வந்து சாபம் கொடுத்துடுறார். சோ அந்த சாபம் கிடைச்சது 7 நாளுக்குள்ள எந்த பாம்பு, செத்த பாம்பு போட்ட இல்லையா, அதே பாம்புனாலே உனக்கு வந்து மரணம் சம்பவிக்கும் அப்படின்னுட்டு அவர் என்ன பண்றார், கோவத்துல சாபம் கொடுக்கிறார். அந்த சாபத்தோட பலன் 7 நாள்ல நாம மரணம் சம்பவிக்க போகின்றது. அப்ப அந்த 7 நாளுக்குள்ள நான் என்ன செய்தால் மீண்டும் இந்த பிறப்பு சுழற்சி வராமல் நான் ஆட்கொள்ளப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்றாரு, ஸ்ரத்தையா இருக்கும்போது அப்பதான் அங்க சுகதேவ கோஸ்வாமிகள் வந்து ஸ்ரீமத் பாகவதத்தை சொல்றாரு. சுகதேவ கோஸ்வாமி யாரு அப்படின்னாக்கா வியாசதேவருடைய மகன். வியாசதேவர் யாரு, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய இலக்கிய அவதாரம் வியாசதேவர். நம்ம பகவானுடைய அவதாரம் வந்து பாத்தீங்கன்னா எண்ணில் அடங்காதது, கடல்ல இருக்க அலைகளை எண்ண முடியாதது போல அவருடைய அவதாரங்களும் எண்ணில் அடங்காதது. அப்போ அவரே வந்து என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, எப்படி வந்து இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, பால் வந்து ஒரே ஒரு சோர்ஸ் தான். ஆனா அதே பால்ல இருந்து நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் கண்டுபிடிக்கிறோம், என்னென்ன விஷயங்கள்லாம் கொண்டு வரோம் சொல்லுங்க பாக்கலாம். பால்ல இருந்து நம்ம என்னென்னலாம் கிடைக்குது நமக்கு? எண்ணெய், பன்னீர், பட்டர், கரெக்ட், எல்லாமே அதுல இருந்து கிடைக்குது, பால் ப்ராடக்ட் இல்லையா? சோ அது போல பகவான் வந்து ஒரே இதா இருந்தாலும் அவருடைய அவதாரங்கள் வந்து எண்ணில் அடங்காதது. சோ அவர் என்ன பண்றாரு, இலக்கிய அவதாரமாக வியாசதேவர் ரூபத்துல இருக்கார். அவர் வந்து ஸ்ரீமத் பாகவதத்தை கொடுக்கிறார் இந்த மனித சமுதாயம் உயிர் பெறுவதற்காக. எப்படி ஒரு பழத்தை நம்ம அப்படியே சாப்பிடுறதை விட ஒரு கிளி கொத்துட்டதுக்கு அப்புறம் அந்த பழம் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும், அது போல அவர் இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை இந்த மனித சமுதாயத்தின் உய்வு பெறுவதற்காக சுகதேவ கோஸ்வாமி தனக்கு வந்து ஒரு மகன் வேணும்னு நினைக்கிறார். அவர் தான் வந்து சுகதேவ கோஸ்வாமி. சோ சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜருக்கு இந்த உபதேசத்தை கொடுக்கிறார், ஸ்ரீமத் பாகவதத்தை கொடுக்கிறார்.
அதன் மூலமாக நாமளும் வந்து இந்த ஞானத்தை பெறுகின்றோம். அதாவது நம்ம பகவானுக்கும் பக்தனுக்கும் உள்ள லீலைகள் நிறைய அந்த ஸ்ரீமத் பாகவதம் 12 ஸ்கந்தம் இருக்கு, 12 காண்டம் இருக்கு. சோ அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். அவரு சொல்றாரு இல்லையா, அந்த கதை சொல்ற சமயத்துல அங்க வந்து சூத கோஸ்வாமி நிறைய, நீங்க அந்த அட்டை படம் பாத்தீங்கன்னா தெரியும், அந்த ஃபர்ஸ்ட் இதுல அவர் சொல்லும்போது அவரை சுத்தி நிறைய ரிஷிகள் அவங்க எல்லாம் இருக்காங்க. அதுல சூத கோஸ்வாமின்றவர் ஒரு ரிஷி, அவரும் அந்த கதையை கேட்கிறாரு. அதே கதையை என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, நைமிஷாரண்யம் அப்படின்ற இடத்துல இந்த ஏன்னா கலியுகம் வந்துருச்சு, மக்கள் எல்லாம் கஷ்டப்பட போறாங்க அப்படின்னு நல்லா தெரிஞ்சிருச்சு. அப்ப பாவமாச்சே, இந்த மக்கள் எல்லாம் யாரு காப்பாத்துவாங்க, பகவான் கிளம்பி போயிட்டார், அப்ப இவங்களெல்லாம் எப்படி, என்ன அவங்களுக்கு என்னதான் கதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணிட்டு அங்க எல்லா ரிஷிகளும் என்ன பண்றாங்க, ஆயிரக்கணக்கான வருடங்களாக யஜ்ஞங்கள் பண்றாங்க. ஆனாலும் அவங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கல. அந்த யஜ்ஞங்களோட விளைவு அங்க இருக்க அந்த காட்டுல இருக்க மரங்கள் எல்லாம் கருப்பாயிடுது, அவங்க எல்லாம் கருப்பாயிடுறாங்க. ஆனாலும் வந்து ஒரு முழுமை பெறாத மாதிரி இருக்கு. அப்ப சூத கோஸ்வாமி அந்த வழியா வரும்போது அவங்க கேக்குறாங்க, இந்த கலியுக மக்களை வந்து எப்படி வந்து இதுல இருந்து விடுவிக்குதுன்னு போது, அப்ப சூத கோஸ்வாமிகள் என்ன சுகதேவ கோஸ்வாமி ஸ்ரீமத் பாகவதம் கதை சொன்னாரோ அதே கதையை அந்த ரிஷிகளுக்கு வந்து அங்க சொல்றாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். இப்ப உங்களோட கேள்வி, கோஸ்வாமி, அந்த கோஸ்வாமி வேற இங்க வேற, ஆனா மீனிங் என்ன அப்படின்னாக்கா, கோ அப்படின்னாக்கா புலன்கள், சுவாமி அப்படின்னாக்கா அந்த புலன்களை கட்டுப்படுத்தியவர்கள். நான் என்னுடைய புலனை கட்டுப்படுத்தினேன்னா நான் கோஸ்வாமி. இல்ல புலன்களுக்கு நான் கட்டுப்பட்டவன் ஆன அப்படின்னாக்கா கோதாசன். தாசன் நம்ம என்னன்னு சொல்லிக்கிறோம், நம்மள தேவி தாசி அப்படின்னு சொல்லிக்கிறோம். நான் பகவானுடைய சேவகி, நான் வந்து பகவானுடைய பக்தனுக்கும் வந்து சேவகன் அப்படின்னு தாசானு தாசன் அப்படிதான் நம்ம வந்து நம்மள வந்து புரிஞ்சுக்கிறோம் இல்லையா. சோ இப்ப நான் என்னுடைய புலன்களை கட்டுப்படுத்தலைன்னா அந்த புலன்களுக்கு நான் தாசன். அப்ப என்ன ஆயிடும், நான் ஆன்மீக முன்னேற்றம் இருக்காது, வீழ்ச்சி அடைகிறோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இந்த கோஸ்வாமின்றது வந்து இதுதான் மீனிங். அவங்க எல்லாம் வந்து ஆஹ் அந்த அந்த சந்தியா யுகத்துல இருந்தவங்க. 6 கோஸ்வாமிகள் இப்ப 500 வருடங்களுக்கு முன்பு இருந்தவங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். மாதாஜி, உங்க கேள்விக்கு ஆன்சர் நான் சொல்லிட்டேன்னா, ரெண்டுமே வேற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நல்லாவே புரிஞ்சுச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சங்கரன் பிரபு, நான் உங்களை வந்து ஹோஸ்ட் பண்ணிருக்கேன். கொஞ்சம் லைவ் ஸ்டாப் பண்ணிட்டு திருப்பி நீங்க என்ன ஹோஸ்ட் பண்ணுங்களேன். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரணாம் பிரபு. நான் உங்களுக்கு போன் பண்ணணும்னே நினைச்சேன், மறந்துட்டேன். ஓகேவா பிரபு நீங்க? ஓகே. இன்னைக்கு கூட டெஸ்ட் பண்ணிட்டு வந்தாச்சு, திருப்பி ரிவ்யூ பண்ணியாச்சு. நாளைக்கு வந்து திருப்பவும் ரிவ்யூ வர சொல்லியிருக்காங்க. ஓகே பிரபு. எல்லாரும் ஒரு தடவை